நம்ம மல்டி பிராண்ட்ஸ் பண்ணிருக்கோம் ப்ரோ. நம்மகிட்ட ஏசி பார்த்தீங்கன்னா வந்து 23 ல ஸ்டார்டிங் இருக்கு ப்ரோ. 5 ஸ்டார் 110 எல்லாமே நம்ம கிளாசிக் மாடல் வரும். எஸ்எஸ் ஸ்டீல் ப்ரோ எல்லாமே. எல்லாமே இண்டக்ஷன் உங்களுக்கு தவா வேணா தவா கிரீன் ஷேப்போட தவா இருக்கு உங்களுக்கு. பொறுத்துங்க போஸ்னா உங்களுக்கு தெரியும் எல்லாம் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் என்ன பிரைஸ் ப்ரோ? பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பேக்கிங் காரோட உங்களுக்கு அப்படியே வந்துரும் ப்ரோ. இதெல்லாம் ட்வின் கூலிங் பாருங்க இது. வெல் ஃபுல் அவேலபிளா இருக்கு. சிங்கிள் டோர்ல வந்துரும். சிங்கிள் டோர் இருக்கு. ஓகே. இதென்ன ரேஞ்ச் ப்ரோ வருது? கிளாஸ் மாடல் வெல் ஃபுல்ல. பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செமையா இருக்கு. லக்ஸரி மாடல். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 10 வருஷம் 12 வருஷம் வாரண்டியோட ப்ரோ எல்லாம். வாரண்டியோட மோட்டரோலால வரும். ஓகே. மோட்டரோலால இருக்குங்களா? ப்ரோ ஆமா ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வைஃபை கனெக்ஷனோட இருக்கு எல்லாமே. எல்லாமே வாரண்டியோட தான் இருக்கு நம்ம. எல்லாமே சீல் பீஸ் வந்து ப்ரோ. பேக்கிங் பீஸ் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் வேணும்னா சாம்சங்ல இருக்குது. 5 ஸ்டார் உங்களுக்கு கரண்ட் பில் கம்மியா தாங்க வரும். வெல் ஃபுல்ல வந்து 9.5 kg ப்ரோ எல்லாமே. இந்த 4000 ரூபாயில பாத்தீங்கன்னா இந்த வாஷிங் மெஷின் தான் ஒன்லி வாஷ். எல்லா கலருமே எல்லா மாடல்ஸ்மே எல்லா லிட்டர்ஸ் கெபாசிட்டியோட இருக்கு. 25 லிட்டர் 20 லிட்டர்ல இல்ல கலர் நிறைய இருக்குது இல்ல. கலர் நம்ம 4-5 கலர் அவேலபிள். 4-5 கலர்ல இருக்கு. IFB இருக்கு. நம்ம கிட்ட பட்டர்ஃப்ளை இருக்கு, லைஃப் லாங், பிரஸ்டீஜ் எல்லாம் போடலாம். கார்டன் லிமிட்லாம் கடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லீங்களா? அதெல்லாம் 200 ரூபாய் நம்ம சேர்ஸ் எல்லாமே 200 ரூபாயில இருந்து இருக்கு. 200 ரூபாய் இதெல்லாம் ப்ரோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா குஷன் மெட்டீரியல் ப்ரோ. எல்லாமே ஜூட் மெட்டீரியல் சொல்லுவாங்க. ஓகே. ஆர்டிஃபிஷியல் லெதர் மெட்டீரியல். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3+1+1 வரும். இதெல்லாம் என்ன ப்ரோ? இதெல்லாம் பாத்தீங்கன்னா திவான் வரும் ப்ரோ. எல்லாமே திவானுங்களா? பாத்தீங்கன்னா குஷன் டைப் வரும். 10 வருஷம் வாரண்டியோட வரும். 10 வருஷம் வாரண்டியோட இருக்குது. இதெல்லாம் பாருங்க யூனிக்கா இருக்குதுங்க பார்க்கவே. சூப்பரா இருக்குது. நிறைய இருக்குது. கடலுக்குள்ள நிக்கிற மாதிரி இருக்குதுங்க. அத்தனை சோஃபா இருக்குதுங்க. எல்லாமே 5 வருஷம் அதுவும் 5 வருஷம் வாரண்டியோட வந்து ப்ரோ. இது 5 வருஷம் வாரண்டியோட ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ப்ரோ. மேட்ரஸ் ப்ரோ எல்லாமே. ஓகே. 3 டோர் வுடன் ஃபினிஷிங்ல இதெல்லாம் என்ன ரேஞ்ச் ப்ரோ? ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்டா வர மாதிரி இருக்குது. ஆமா ப்ரோ. எல்லாமே ஃபுல்லா வந்துரும் ப்ரோ. பேர்ட்ஸ் பறக்குற மாதிரி கொடுத்திருக்காங்க. மாடல்ஸ் உங்களுக்கு இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு மாடல் இருக்கும். ஓ இந்த வுட்லயே பாத்தீங்கன்னா மாடல் இருக்கும். நிறைய மாடல்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகே. இது 6000 மகாகனி விட்டுங்களா? 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துரு ப்ரோ உங்களுக்கு. ஓகே ப்ரோ. 2 வருஷம் வாரண்டியோட வந்துருது. உங்க குஷனோட வந்துருதுங்களா? இங்க பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் உங்களுக்கு ஏதாச்சும் உள்ள பொருள் இருக்கனா வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பாகுபலி காட்டன் சொல்லுவாங்க. இது எல்லாமே பாகுபலி காட்டன் சொல்லுவாங்க. கால்ல பாத்தீங்கன்னா பெருசா இருக்கும் ப்ரோ. சிக்கன் ஜாஸ்தியா இருக்கு. இது எல்லாமே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட் ஆகிக்கிற சாய் ட்ரேடர்ஸ் தாங்க வந்திருக்கிறோம். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே வச்சிருக்காங்க. ஆன்லைன் விட பார்த்தீங்கன்னா பாதி ரேட்டுக்கு தந்துட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை 2 இல்லைங்க. இங்கே பாருங்கள் நூற்றுக்கணக்கான சோஃபா எத்தனை பொருட்கள் இருக்குதுங்க. ஒவ்வொன்றா வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ப்ரோ ஏசி நம்மகிட்ட என்னென்ன இது இருக்குது சொல்லுங்கள் ப்ரோ. நம்ம வோல்டேஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஓ ஜென்ரல், மீடியா, பேராசோனிக். ஓகே. நம்ம மல்டி பிராண்ட்ஸ் பண்ணிருக்கோம் ப்ரோ. நம்மகிட்ட ஏசி பார்த்தீங்கன்னா வந்து 23 ல ஸ்டார்டிங் இருக்கு ப்ரோ. 5 ஸ்டார் 110 எல்லாமே நம்ம அவைலபிள். ஓகே. என்ன ரேஞ்சில் இருந்து இருக்கு ப்ரோ? 23 ல நம்ம அவைலபிள். 23,000 வாங்கிக்கலாம். வாரண்டியோட இருக்கு ப்ரோ. கம்பெனி வாரண்டியோட எல்லாமே இருக்கு ப்ரோ. ஓகே ப்ரோ. அந்த மிக்ஸி எல்லாம் என்ன ரேட் ப்ரோ வருது? அடுத்து பார்த்தீங்கன்னா VDM பிராண்ட் ப்ரோ. எல்லாமே ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 30-35,000 இருக்குது ப்ரோ. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 கொடுத்துட்டு இருக்கோம். 15,000 தரீங்க. 5 ஜார், ஒரு மிக்சர், ஒரு ஜூஸர் எல்லாமே சேர்ந்து 15,000 கொடுத்துட்டு இருக்கோம். VDM பிராண்ட்ல. ஓகே. மீடியம்ல வேற பிராண்ட் வேணும், வேற மாடல் வேணும்னா நம்ம எல்லாமே அவைலபிளா இருக்கு. நேர்ல வந்து செட் பண்ணீங்கன்னா வாங்கிக்கலாம் ப்ரோ. ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கிரீன் செஃப் குக்கர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3 லிட்டர் வரும் ப்ரோ. ஓகே ப்ரோ. இதெல்லாம் கிளாசிக் மாடல் வரும். SS ஸ்டீல் ப்ரோ எல்லாமே. ஓகே. இதெல்லாம் 2200 MRP வருது. எவ்வளவு ப்ரோ? 1400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 1400 ரூபாய்க்கு பாருங்க. அப்படியே பாதி ரேட்டுங்க. கிரீன் செஃப்ல எல்லா ஐட்டமும் நம்மட்ட கிரீன் செஃப்ல இருக்கிற எல்லாமே இருக்கு. நம்ம நேரடி டீலர் தான் ப்ரோ. அதனால எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஓகே. பாருங்க குக்கர் இருக்கு, மிக்ஸி இருக்கு, ஹாட் பாக்ஸ் இருக்கு. உங்களுக்கு இண்டக்ஷன் உங்களுக்கு தவா வேணா தவா கிரீன் செஃப்போட தவா இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்படியே தெரியும் உங்களுக்கு. ஓகே ப்ரோ. கிரீன் செஃப் ஃபேன்னா ஃபேன், அடுப்பு வேணா அடுப்பு, நம்மட்ட எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிரீன் செஃப்போட வருது. எல்லாமே 4 பர்னர் வருது. 2 பர்னர், 2 பர்னர், 3 பர்னர் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஓகே. எல்லாமே இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா போஷும் இருக்க மாட்டேங்குது. போஷ் பாத்தீங்கன்னா போஷ்னு பாத்தீங்கன்னா நம்ம நேரடி டீலர் தான் எல்லாமே. ஓகே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 5 ஜார், 4 ஜார், 3 ஜார் எல்லாமே வந்துரும் ப்ரோ. எல்லாமே பொறுத்துங்க போஸ்னா உங்களுக்கு தெரியும் எல்லாம் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் என்ன பிரைஸ் ப்ரோ? 6900 கொடுத்துருக்கு. 6900 கொடுத்துருக்கு ப்ரோ. எல்லாமே ஓகே ப்ரோ. அயன் பாக்ஸ், கிரீன் செஃப்ல மிக்ஸி, இம்பெக்ஸ்ல குக்கர் எல்லாமே கொடுத்துருக்கு ப்ரோ. எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோரேஜோட நம்ம அவைலபிளா இருக்கும். பாத்தீங்கன்னா எப்பவுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக். பின்னாடி பாத்தீங்கன்னா எல்லா ஃபுல்லா ஸ்டாக் நிறைய இருக்குதுங்க. அடுத்து ஃப்ரிட்ஜ் பார்க்கலாம் வாங்க. இந்த ஃப்ரிட்ஜ் பாருங்க டபுள் டோர். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்ல போட்டுருப்பேன். சரியான ரீச் பாருங்க. இது என்ன ப்ரோ? இது பாத்தீங்கன்னா சைட் ப்ரோ. சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ் சொல்லுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சீலிங் பேக்கோட தான் இருக்கு. ஓகே. எல்லாமே சாம்சங்ல வரும் ப்ரோ. எல்லாமே பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இங்க க்ளோஸ் ஆ இருக்கும். நீங்க ஓகே ஒரு டேப் பண்ணீங்கன்னா வந்து ஜஸ்ட் பாட்டில் உள்ள ஏதாச்சும் பொருளே வச்சீங்கன்னா ஈஸியா எடுக்கலாம் இல்லீங்களா? எல்லாமே இது வாரண்டியோட வருதுங்களா? எல்லாமே கம்பெனி வாரண்டியோட ப்ரோ வருது. எல்லாமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1,90,000 வருது ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா 86,000 கொடுத்துருக்கு ப்ரோ. எல்லாமே வாரண்டியோட கொடுத்துருக்கு. 10 இயர்ஸ் வாரண்டியோட வருது. எல்லாமே இது ப்ரோ. எல்லாமே பாத்தீங்கன்னா சாம்சங் வருது ப்ரோ. இதுவும் பெருசு தான் ப்ரோ. பாத்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸரியா இருக்கும். கலர் கொஞ்சம் கிரே மாதிரி ப்ளூ மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் ஆகி இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சீல் பீஸ் பேக்கிங் காரோட உங்களுக்கு அப்படியே வந்துருக்கு ப்ரோ. எல்லாம் ட்வின் கூலிங் பாருங்க. இது இதெல்லாம் ஃப்ரிட்ஜாவே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஃப்ரீசராவே யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் கூலிங் இது எல்லாமே. ஓகே ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா வந்து டபுள் டோர் ப்ரோ. எல்லாமே வோல்டேஜ்ல. ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 25,000 வருது ஒரு மார்க்கெட் ப்ரைஸ். நம்மலாம் பார்த்தீங்கன்னா 16,000 17,000 பில் பண்ணிட்டு இருக்குது எல்லாமே. 17,000 கொடுத்துட்டு ப்ரோ எல்லாமே 10 இயர்ஸ் வாரண்டியோட வரும். ஓகே ப்ரோ. அடுத்து ப்ரோ இதெல்லாம் வந்து 12 இயர்ஸ் வாரண்டியோட வரும் ப்ரோ. இதெல்லாமே இதெல்லாம் 12 வருஷம் வாரண்டி. இல்லை 12 வருஷம் வாரண்டி. வோல்டாஸ் வந்து ப்ரோ. ஓகே வோல்டாஸ் வேணா கொஞ்சம் வேல்ஃபுல் அந்த மாதிரி வேணா நம்ம வேல்ஃபுல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் டோரில் வந்து சிங்கிள் டோர் இருக்குது. ஓகே. இது என்ன ரேஞ்ச் ப்ரோ வருது ப்ரோ? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 22,000 வரும் மார்க்கெட் ப்ரைஸ். நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது 15,000 16,000 கொடுத்துட்டு இருக்கோம். 22,000 வருது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ். இவங்க 15,000 கொடுக்குறாங்க. 10 இயர்ஸ் வாரண்டியோட வருது. 10 வருஷம் வாரண்டியோட வந்துருங்க உங்களுக்கு. வேர்ல்ட் கிளாஸ்ல சின்னதுனா சின்னது, வேல்ஃபுல்லே கொஞ்சம் மாடல் கலர் வேற டிசைன் உங்களுக்கு பூ போட்ட மாதிரி நிறைய இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது. இது என்ன ப்ரைஸ் ப்ரோ? ப்ரோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 21 வரும் ப்ரோ. நம்ம கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா 16 17 அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு ப்ரோ. ஓகே 16,000 17,000 தான் வரும். 21 எம்ஆர்பி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் மாடல் வேல் ஃபுல்ல. ஓ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மையாக இருக்குது. லக்ஸரி மாடல் இது எல்லாமே. ஓகே காலையில் நீங்கள் தலை சீவிக்கலாம் அதை பார்த்து. அதே இதை நீங்கள் ஃப்ரூட்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஓகே இது எவ்வளோ ப்ரோ வருது? ப்ரோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 20,000 25,000 வரும் ப்ரோ. 25,000 25,000 வருது எம்ஆர்பி. 25,000 வருது ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா 25,000 வரும் ப்ரோ. நம்ம கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா 20,000 19,000 அந்த ரேஞ்சில் பில் பண்ணிட்டு. ஓகே 19,000 வாங்கிக்கலாம். ஓகே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் எல்லாமே நிறைய இருக்கு ப்ரோ. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் இருக்குதுங்க ப்ரோ. பாருங்க எத்தனை இது இருக்கு. வாஷிங் மிஷினில் இது என்ன ப்ரோ? லோயட் மாடல் ப்ரோ. எல்லாமே ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டர் கெபாசிட்டி பார்த்தீங்கன்னா எல்ஜியோட மோட்டர் கெபாசிட்டி இதுக்கு ஒரு லோயட். இது எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் 12 வருஷம் வாரண்டியோட ப்ரோ. எல்லாம் வாரண்டியோட இருக்குது. எல்லாமே பாக்ஸ் பீஸ் சீல் பீஸ் எல்லாமே இருக்கு ப்ரோ. லோயட் ப்ரோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 28,000 25,000 பில் பண்ணிட்டு இருக்கிறது ப்ரோ. கேஜி பொறுத்து ரேட் மாறும் ப்ரோ. ஓகே ஓகே. நம்ம எல்லாமே வந்து பாக்ஸ் பீஸ் சீல் பீஸ் தான் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் பீஸே தரீங்க? பாக்ஸ் பீஸே தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டரோலாவில் வரும். ஓகே மோட்டரோலாவில் இருக்குங்களா ப்ரோ? ஆமாம் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைஃபை கனெக்ஷனோட இருக்குது எல்லாமே. ஓகே வைஃபை ஃபோன்ல இருந்தே நீங்கள் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். எல்லாமே மோட்டரோலா மாடல் அந்த மாதிரி 8 kg ஓடுது ப்ரோ. இதெல்லாம் இதில் ஐஎஃப்இ பார்த்தீங்கன்னா வந்து 28,000 வரும் ப்ரோ. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 6 kg வரும் ப்ரோ. 6.5 kg வரும். எல்லாமே 28,000 29,000 கூட வரும். ஓகே ப்ரோ. எல்லாமே வாரண்டியோட தான் இருக்கு. நம்ம எல்லாமே சீல் பீஸ் வந்து ப்ரோ. பேக்கிங் பீஸ் எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து. ஓகே ஐஎஃப்இலே இன்னொரு மாடல் இருக்குது பாருங்க. ஷோரூம்ல எப்படி தராங்களோ அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து ப்ரோ. எல்லா வாரண்டி அவைலபிள். சாம்சங்ல உங்களுக்கு பிராண்டட் வேணும்னா சாம்சங்லயே இருக்குது. 5 ஸ்டார் ஓடுது ப்ரோ. எல்லாமே இன்வெர்ட்டர் மாடல். எல்லாமே இன்வெர்ட்டர் மாடல் 5 ஸ்டார் உங்களுக்கு கரண்ட் பில் கம்மியா தாங்க வரும். கண்டிப்பா ப்ரோ. ஓகே வேர்ல்பூல் இருக்குது. இதெல்லாம் வேர்ல்பூல்ல வந்து 9.5 kg வரும் ப்ரோ. எல்லாமே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டீல் ட்ரம் தான் உங்களுக்கு. எல்லா ஆப்ஷன்ஸும் உள்ளே இருக்குது. பைப் கனெக்ஷன் உங்களுக்கு இன்லெட் புக் எல்லாமே உங்களுக்கு உள்ளே கொடுத்துருவாங்க ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேல்ஃபுல்ல வந்து பார்த்தீங்கன்னா 6.5 kg ஒயிட் மேஜிக் மாடல் ப்ரோ. இது எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 கொடுத்துட்டு இருக்கு ப்ரோ. 15,000 கொடுத்துட்டு. இதில் வாஷிங் மிஷின்ல இருக்கிறது ரேட் கம்மி அப்படின்னா எந்த ப்ரோ? நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து 4,000 ஒன்லி வாஷ் நம்ம 4,000 அவைலபிள். அதுக்கு அந்த 4,000 பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் தான் ஒன்லி வாஷ் பாருங்க. இதான் 4,000. நீங்கள் லோ ரேஞ்சில் வாங்கணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஹை ரேஞ்சில் வேணுனாலும் வைஃபைல கனெக்ஷனோட அங்கே இருக்குது வாங்கிக்கலாம். ஓகே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக்கில் வரும் ப்ரோ. எல்லாமே ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 17,000 21,000 கேஜி பொறுத்து ரேட் மாறும் ப்ரோ. அது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 12,000 15,000 14,000 நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா 10,000 நம்ம 10 ரூபாலேருந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. 10,000 நேரில் விசிட் பண்ணிங்கன்னா வந்து நம்ம ரேட் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி நம்ம கொடுக்கலாம். ஓகே ஏர் கூலரில் இருக்க மாட்டேங்க ப்ரோ? நம்மகிட்ட எல்லா ஏர் கூலருமே எல்லா மாடல்ஸுமே எல்லா லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியோட இருக்குது. 25 லிட்டர் 20 லிட்டரில் எல்லாமே கம்மியிலேருந்து ஜாஸ்தி இருக்குது. எல்லாமே இருக்குது ப்ரோ. எல்லாமே 4,000 நம்ம ரேட் ஸ்டார்ட் பண்ணுறோம். 4,000 ஸ்டார்ட் ஆகும். 4,000 ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 12,000 வரைக்கும் நம்ம 12,000 வருங்களா ப்ரோ? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 7,000 8,000 அந்த இதுக்கு வரும். 7,000 8,000 வருங்களா? ஆமாம் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5,000 வரும் ப்ரோ. இது 5,000 தாங்க. உடன் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஓகே இது பாருங்க ஃபேன் மட்டும் சொல்லுவாங்க. கவர் ஃபேன் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5,200 வரும் மார்க்கெட் பிரைஸ். நம்மகிட்ட 3,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே எம்ஆர்பி 5,200 வரும். 3,000 தாங்க வரும். 1 இயர் வாரண்டியோட வந்துருக்கு ப்ரோ. எல்லாமே ஓகே ப்ரோ. அதே இந்த டேபிள் ஃபேனும் இருக்க மாட்டேங்குது. டேபிள் ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா 2,300 2,400 இருக்கு ப்ரோ. ஓகே எல்லாமே வந்து ஸ்டாண்டிங் ஃபேன். ஓகே ஸ்டாண்டிங் ஃபேன். ஓகே இதுல கலர் நிறைய இருக்குது இல்ல? கலர் நம்ம 4-5 கலர் அவைலபிள். 4-5 கலர்ல இருக்கு. ஓகே அடுத்து ஓவன் எல்லாம் பார்த்தலாங்களா ப்ரோ? ஓவன்லாம் பார்த்தீங்கன்னா ஐஎஃப்பி ஃபுல் மாடல் நம்ம எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஓகே 20 லிட்டர் 30 லிட்டர் 25 லிட்டரு. ஓகே 20 லிட்டரே மாடல் வேறையா 22 மாடல் 23 மாடல் எல்லாமே அவைலபிளாக இருக்குது ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே ப்ரோ. இதெல்லாம் பிரைஸ் எவ்வளோ ப்ரோ? பார்த்தீங்கன்னா இது 9,000 ஸ்டார்டிங் ப்ரோ. 9,000லேருந்து 15,000 நம்ம கிட்ட இருக்குது. 9,000லேருந்து 15,000 மட்டும் தாங்க இருக்குது ஓவனில். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்பு ப்ரோ. ஐஎஃப்பி இருக்குது நம்ம கிட்ட, பட்டர்ஃப்ளை இருக்குது, லைஃப் லாங், ப்ரெஸ்டீஜ், ஐஎஃப்பிலே நம்ம மாடல்ஸ் நிறையா இருக்குது ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2,1000 மட்டும் 1,800 அடுப்பு ஸ்டார்டிங் ப்ரோ. ஓகே ஐபிஎல்லாம் பார்த்தீங்கன்னா 1,800 கொடுத்துருக்கோம். 1,800 தரீங்களா? டபுள் பர்னர் கொடுத்துட்ருக்கோம். 1,800லேருந்து 15,000 வரைக்கும் நம்ம கிட்ட எல்லாமே அவைலபிளாக. 1,800லேருந்து 15,000 வரைக்கும் தாங்க இருக்குது. ஏன்னா எல்லாமே பாருங்கள் 4 பர்னருங்க. எங்கேயுமே வாங்க முடியாது நீங்கள், சான்ஸே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சேர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மாடல் இருக்கும். விசிட்டிங் சேரு
நம்மகிட்ட இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போடலாம் கார்டன்லயும் போட்டுக்கலாம், கடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? எல்லாமே எல்லா சேருமே இருக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்றீங்கன்னா அந்த சேரும் இருக்கு. இதெல்லாம் நம்மகிட்ட என்ன பிரைஸ்ல இருந்து ப்ரோ? ப்ரோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாய் நம்மகிட்ட சேர்ஸ் எல்லாமே 200 ரூபாயில இருந்து இருக்கு. 200 ரூபாயில நம்ம சேர்ஸ் ஆகும் ப்ரோ சொல்றீங்க. ஓகே, இதுல குஷனோடவும் இருக்கு இல்லையா? ஸ்டீல் சேர் ப்ரோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா. ஓகே, ஸ்டீல் வித் குஷனோட இருக்குது. ஓகே, ரோலிங் சேரும் இருக்கு மாட்ட இருக்கு. பாத்தீங்கன்னா நம்ம ரோலிங் சேர் நிறைய அவைலபிளா இருக்கு. அங்க இருக்கு பாருங்க. நல்ல ரோலிங் சேர். அதுலயே நிறைய லக்ஸரியான ஐட்டமும் இருக்குது. அதெல்லாம் பிரைஸ் எவ்வளவு ப்ரோ வருது? ப்ரோ அதெல்லாம் ஒவ்வொன்று 4000 5000 அந்த 4000 5000லேயே நீங்கள் பை பண்ணிக்கலாம். 10000 20,000லாம் நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. வேறு டீ எல்லாம் இருக்குது ப்ரோ, இதை காட்டுங்க ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் வுட்டில் தான் ப்ரோ வரும். இதெல்லாம் வுட் அண்ட் ஃபினிஷிங். 1500 கொடுத்துட்டு 1500 ஸ்டார்ட் ஆகும். ரவுண்ட் ஷேப் இது எடுத்தீங்கனாலும் 1500 ரூபா தான். ஸ்கொயர் ஷேப் இது எடுத்தீங்கன்னா 1500 ரூபா தான். ஓகே ப்ரோ, மாடல் எது எடுத்தாலும் 1500 நிறைய இதில் இருக்குது. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடலாக வேணும் அப்படின்னா இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். 2300 2500 ரூபா அந்த ரேஞ்சில் வரும் ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் என்ன ப்ரோ? இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைனாக ஒரு டீ டேபிள் தான் ப்ரோ. இதெல்லாம் டீ டேபிள் தான். டீ டேபிள் கொஞ்சம் டிசைனாக இருக்கும். ஸ்டோரேஜாக வச்சு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடைக்கெல்லாம் போகணும் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், நீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா லுக்காக இருக்கும். இதை போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஓகே. அடுத்து நம்ம ஃபர்னிச்சரும் பண்ணுறோமா ப்ரோ? ஃபர்னிச்சர் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. வாங்க பார்க்கலாம். செட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சோஃபாஸ் தான் எல்லாமே அவைலபிளாக இருக்கும் ப்ரோ. இதில் பார்த்தீங்கன்னா 3 சீட்லேருந்து 3+1 கார்னரு லக்ஸுரி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ஒரு 45,000 52,000 வரைக்கும் நம்ம சோஃபா இருக்குது ப்ரோ. ஓகே ப்ரோ, 8000 55,000 வரைக்கும் தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா லக்ஸரியான ஐட்டமாக இருக்க மாட்டிருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாமே கம்மியாக தான் கண்டிப்பாக. ஓகே ப்ரோ, ஃபர்ஸ்ட் மாடல் ஒன்று எக்ஸாம்பிள் காட்டுங்க ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேம்பு மாடல்னு சொல்லுவாங்க. பேம்பு இதெல்லாம் ஒரு 14,000 கொடுத்துட்டு இருக்கு ப்ரோ. 14,000 இந்த சீட்டு வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கு எல்லாமே. பாருங்க, இது 3 செட்டு, அங்கே லாஸ்ட் ஒன்று, இது மூணுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய அவைலபிளாக இருக்குது. இந்த பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேம்பு மாடலாக இருக்கும். ஓகே, பேம்பு மாடல் எவ்வளோ ப்ரோ? 14,000 வரும் ப்ரோ. எல்லாமே 14,000 வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கு எல்லாமே. சூப்பர் ப்ரோ. எத்தனை வருஷம் ப்ரோ வாரண்டி? ப்ரோ இதுல 5 இயர்ஸ்லேருந்து 2 இயர்ஸ் வரைக்கும். 5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. ஓகே, இதெல்லாம் ப்ரோ? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குஷன் மெட்டீரியல் ப்ரோ. எல்லாமே ஜூட் மெட்டீரியல் சொல்லுவாங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 14,000 இது 14,000 கொடுத்துட்டு ப்ரோ. ஃபுல்லாமே 14,000 இதில் கலர்ஸ் வேணும் நிறைய ஓகே. இதுல நிறைய கலர் இருக்குது பாருங்க. ஓகே, இது ப்ரோ? ப்ரோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் லெதர். ஓகே, ஆர்டிஃபிஷியல் லெதர் மெட்டீரியல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3+1+1 வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 15,000 18,000 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு. 15,000 18,000 தாங்க. இதெல்லாம் என்ன ப்ரோ? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திவான் வரும் ப்ரோ. எல்லாமே திவானுங்களா? பார்த்தீங்கன்னா குஷன் டைப் வரும். இது கூட ஒரு தலைக்கு வைக்கிற மாதிரி குஷன் ஒன்று வரும். ஓகே, இது ஒன்று எல்லாமே 8,000 கொடுத்துட்டு இருக்கு ப்ரோ. எல்லாமே 8,000 பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 8,000 வருது. இதுல நிறைய டிசைன் இருக்குது பாருங்க. ஓகே, வுட்ல வேணா வுட்லி நம்ம 3+1+1 அவைலபிளாக கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டியோட வரும். 10 வருஷம் வாரண்டியோட இருக்குது. இதெல்லாம் பாருங்க யூனிக்காக இருக்குதுங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஓகே ப்ரோ, இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ? இதெல்லாம் 20 ரூபா 17 ரூபா 20,000 17,000 தாங்க. அந்த இடத்துல இருக்கு ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. கடலுக்குள்ள நிற்கிற மாதிரி இருக்குதுங்க, அத்தனை சோஃபா இருக்குதுங்க. ஓகே, அடுத்து ஜூலோ அங்கே இருக்குது, அதை காட்டுங்க ப்ரோ. ஜூலா பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட 3 மாடல் அவைலபிளாக இருக்குது ப்ரோ. ஓகே, பார்த்தீங்கன்னா 3,500 வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம 3,500 கொடுக்குறீங்க. ஸ்டாண்டோட வந்துருமா ப்ரோ? ஸ்டாண்டு வேணா அது தனியாக சார்ஜஸ் ஆகும் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா இது கூட காம்பாக்டாக குஷன் ஒன்று வரும். ஓகே, ஸ்ப்ரிங் ஒன்று வரும். அதுக்கப்புறம் செயின் ஒன்று வந்துருக்கு ப்ரோ. ஓகே, ஸ்டாண்டு தான் நம்மகிட்டே இருக்குங்களா? ஸ்டாண்ட் அவைலபிளாக இருக்குது ப்ரோ. வேணா தனியாக நம்ம பே பண்ணி. ஓகே ப்ரோ, அதே எவ்வளோ ப்ரோ வரும்? ப்ரோ அது செட்டோட வாங்கிங்கன்னா ஒரு 875 அந்த ரேஞ்சில் ஒரு செட்டோட ஃபுல்லாமே உங்களுக்கு. ஓகே, 8,500 7,500 வரும். அந்த ரேஞ்சில் வரும் ப்ரோ. ஓகே, ஸோ இது மெத்தையும் பண்ணுவீங்களாட்டிருக்கு ப்ரோ. நம்ம கிட்ட 3000லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. 3000லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்களா? எது ப்ரோ 3000? அது மேலே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் 3 கார் வரும் ப்ரோ. எல்லாமே 5 வருஷம், அதுவும் 5 வருஷம் வாரண்டியோட வந்து ப்ரோ. அது 5 வருஷம் வாரண்டி. எதுவுமே பிராண்ட் எல்லாமே இல்லை ப்ரோ. எல்லாமே சீவ்ஸ் பண்ணிட்டு தான் ப்ரோ வரும். இதெல்லாம் ப்ரோ? ப்ரோ இதெல்லாம் 9,500 10,500 11,200. ஓகே, நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் இப்போ பெட் இருக்கு ப்ரோ. 18,000 வரைக்கும் 18,000 வரைக்கும் பெட் இருக்கு ப்ரோ. ஓகே, ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ப்ரோ. மேட்ரஸ் ப்ரோ எல்லாமே. ஓகே, எல்லாமே ஸ்ப்ரிங். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 ரூபாய்க்கு 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு 16,000ங்களா? 16,000 கொடுத்துட்டு. ஓகே, 5 வருஷம் வாரண்டியோட தந்துடுறீங்க. ரீப்ளேஸ்மென்ட் பாருங்க, ஸ்லீப் பிராண்ட் பார்த்தீங்கன்னா குவாண்டிட்டி சூப்பராக எல்லாமே வச்சிருக்காங்க. ஓகே, அடுத்து ஃபர்னிச்சர்ஸ்ல என்னென்ன ப்ரோ இருக்கு பார்த்துக்கலாம் ப்ரோ. 3 டோர் வுட் அண்ட் ஃபினிஷிங்ல இதெல்லாம் என்ன ரேஞ்ச் ப்ரோ? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 டோர் வரும் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,000 கொடுத்துருக்கு ப்ரோ. 12,000 பாருங்க, கோட்டிங்லாம் சூப்பரா இருக்குது. ஓகே ப்ரோ, ஸ்டோரேஜ் எல்லாம் அதிகமா இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா இது அதே மாதிரி கொஞ்சம் டிசைன் போட மாடலா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது 12,000 கொடுத்துருக்கு ப்ரோ. பாருங்க, இதெல்லாம் ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா சிங்கிள் மாடல் வரும் ப்ரோ. இதுலயே டபுள் அட்டாச்டா வர மாதிரி இருக்குது. ஆமாம் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா 13,000 கொடுத்துருக்கு ப்ரோ. பாருங்க, இதெல்லாம் 13,000 தாங்க. வேற லெவல். ஸ்டோரேஜோட ஃபுல்லாக வந்துருக்கு உங்களுக்கு. லாக் அண்ட் கீயோட ஃபுல்லாமே உங்களுக்கு வந்துடும் எல்லாமே. நம்ம இந்த கலர்ஸ் வேணா வேற கலர்ஸ் வேணா ப்ரௌன் கலர் இதுலயே அவைலபிளாக இருக்கு ப்ரோ. ஓகே ப்ரோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 6,000 கொடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் பாருங்க 6,000 தாங்க. வேற லெவலுங்க. உள்ளே ஒரு ஸ்டோரேஜ் வந்துருது. ஓகே, அடுத்து ப்ரோ டிவி யூனிட் வரும் ப்ரோ. இது எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா MDF ஃபுட்ல வரும். சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளாஸ் ஸ்டோரேஜோட ஃபுல்லாக வந்து ப்ரோ உங்களுக்கு. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 21 கொடுத்துட்டு இருக்கும் ப்ரோ. இது எல்லாமே 21 கொடுத்துட்டு இருக்கு. 21,000 தாங்க. ஓகே, இதெல்லாம் ப்ரோ? ப்ரோ இது பார்த்தீங்கன்னா அதே கொஞ்சம் சின்ன சைஸ். இதில் பார்த்தீங்கன்னா 19,500 20 அந்த ரேஞ்சில் வந்துடும் ப்ரோ. இது எல்லாமே ஓகே ப்ரோ. கிளாஸ் மாடல் ப்ரோ. எல்லோ கலர் ப்ரோ. எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து
ஒரு 19 இது 20 பட்ஜெட்குள்ள வந்துரும் ப்ரோ. ஏன்னா ஃபுல் ஸ்டோரேஜோட வரும், வாரண்டியோட தான் வருது. கண்டிப்பா வராது, ஃபுல்லா வாரண்டியோட தான் வருது. ஓகே ப்ரோ. அடுத்து பாத்தீங்கன்னா 2 டோரே டிசைன் போட்ட மாதிரி தான், டிசைன் போட்ட மாதிரி ஃபுல்லா வந்துரும் ப்ரோ. பேர்ட்ஸ் பறக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது ப்ரோ? இது 10,500 வந்துட்டு வரும் ப்ரோ. ஓகே 10,500 ரூபாய்க்குள்ள வரும். அதுல நிறைய டிசைன் போட்ட மாதிரி வரும் ப்ரோ. நடுவுல கிளாஸ் வந்துருது, கிளாஸோட வந்துருது. ஸ்டீல் வேணா ஸ்டீல் நம்ம அவைலபிளா இருக்கு ப்ரோ. பாருங்க ஸ்டீலும் இருக்குங்க. இதுக்குள்ள உள்ளேயும் பாருங்க சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகே இது என்ன ப்ரைஸ் ப்ரோ? 12,500 வரும் இதெல்லாம். 12,500 கேஜி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் இது எல்லாமே. ஓகே ப்ரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சோஃபாஸ் பார்த்தீங்கன்னா உட்டன் சோஃபாஸ் இது எல்லாமே. ஓகே உட்டன் சோஃபாஸ். உட்டன் சோஃபாஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர். உட்டன் சேரு பாருங்க உட்டன்ல வந்துருது. நம்ம எல்லாமே இருக்கு ப்ரோ. எல்லாம் வாரண்டியோட கொடுக்கறதா நம்ம எல்லாமே. மேலே கிளாஸ் போகிற மாதிரி இருக்குது எல்லாமே. ஓகே ப்ரோ. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது நிறைய அவைலபிளாக இருக்கு ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபா எல்லாமே இருக்கு இல்லைங்களா? எல்லாமே வாரண்டியோட வரும் ப்ரோ. 23,500 ரேட்டு. ஓகே எல்லாமே வாரண்டி 10 இயர்ஸ் 22,500 ரூபாங்க. 5 இயர்ஸ் வாரண்டியோட வந்துருதுங்க. அதுலயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு காட்டோன்னா நிறைய இருக்குது. எல்லாத்தையும் டியூரேஷன் அதிகமாக போயிருங்க. ஓகே சொல்லுங்க. மாடல்ஸ் உங்களுக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் இருக்கும். ஓ இந்த உட்லயே பார்த்தீங்கன்னா இருக்கும். நிறைய மாடல்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 6,000 இருந்து கட்டல் எல்லாமே அவைலபிளாக இருக்கு வரும். இது 6,000 6,000 கொடுத்துட்டு ப்ரோ. இதெல்லாம் மகாகனி வுட்ல வரும். மகாகனி வுட்டுங்களா? 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துட்டு ப்ரோ உங்களுக்கு. ஓகே ப்ரோ. 2 வருஷம் வாரண்டியோட வந்துருது. 2 வருஷம் வாரண்டியோட ஃபுல் வாரண்டியோட வந்துட்டு ப்ரோ உங்களுக்கு. ஓகே ப்ரோ. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ல நிறைய மாடல்ல எல்லாம் அவைலபிளா இருக்கு ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் வரும். அதுலயே அந்த மாடல் கிங் சைஸ்னா கிங் சைஸ். கிங் சைஸ்ங்களா? இல்ல பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜோட வரும்போது எல்லாமே பாருங்க இது வேற லெவல்ல இருக்குது. ஸ்டோரேஜோட வந்துருங்க. ஃபுல்லா குஷன் வந்துரும் உங்களுக்கு. குஷனோட வந்துருதுங்களா? பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் உங்களுக்கு ஏதாச்சும் உள்ள பொருள் இருக்குன்னா வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்க சாஞ்சுங்க வந்துக்கலாம். இல்ல கீழ ஸ்டோரேஜ்னா கீழ ஸ்டோரேஜ் இருக்கும் ப்ரோ. அடியில ஃபுல் ஸ்டோரேஜ் இருக்கும் ப்ரோ. எல்லாமே சூப்பர் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மான் டைப் வருது எல்லாமே. எல்லாம் பாத்தீங்கன்னா மான் டைப்ல உங்களுக்கு பாகுபலி காட்டுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பாகுபலி காட்டுன்னு சொல்லுவாங்க. கால்ல பாத்தீங்கன்னா பெருசா இருக்கும் ப்ரோ. சிக்கன் ஜாஸ்தியா இருக்கு எல்லாமே. சூப்பர் ப்ரோ. அதே குயின் சைஸ் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 18,000 ரூபாய் கொடுத்துட்டு ப்ரோ. இந்த பேஸ் எல்லாம் 18,000 ரூபாய்ங்களா? 18,000 ரூபாய் கொடுத்துட்டு ப்ரோ. இதெல்லாம் ஓகே. அதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபுல் டீ கூட வந்துரும் உங்களுக்கு. ஃபுல் டீக் மாடல் எல்லாமே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வாரண்டியோட வந்து ப்ரோ. இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 4-5 மாடல்ஸ் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாலிஸ்டர் வுட்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மைல் டிசைன், யான் டிசைன், இதுலயே ஒரு 5-6 கலர் 5-6 மாடல் அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாருங்க வேற லெவலுக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இதெல்லாம் மகாகனி வுட்ல வரும் ப்ரோ. இதெல்லாம் இதெல்லாம் மகாகனி வுட். மகாகனி கிங் சைஸ்னா கிங் சைஸ் இருக்கு, குயின் சைஸ்னா குயின் சைஸ் இருக்கு. இதுல 4 கார் வேணா 4 கார் இருக்கு. 3 கார் முன்னாடி பாத்தீங்கன்னா ப்ரோ அதே இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி ஃபுல்லா ஸ்டோரேஜ் தான் ப்ரோ. இதெல்லாம் 80% நம்ம வச்சிருக்க எல்லாமே. உங்களுக்கு குவாண்டிட்டி ஒருத்துங்க எல்லாமே இருக்கு நம்மகிட்ட. டைனிங் டேபிளும் பண்றீங்க? டைனிங் டேபிள் பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கும். ஓகே பாருங்க கிளாஸ் நீங்க எடுத்து எல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல் 4 சீட்டர் ப்ரோ. இதெல்லாம் ஓகே நார்மல் 4 சீட்டர் எல்லாமே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 10,000 இருந்து நம்ம அவைலபிளா இருக்கு ப்ரோ. 10,000 ரூபாயில இருந்து நம்ம அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேரளா டீக் மாடல். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மேல கிளாஸ் போட்ட மாதிரி இருக்கு ப்ரோ. இதெல்லாம் ஓகே. கிளாஸ் நீங்க போட்டு தந்துறீங்களா ப்ரோ? ப்ரோ வேணா போட்டு கொடுத்துடலாம் ப்ரோ. ஓகே அது தனி சார்ஜஸ் வர இல்லீங்களா ப்ரோ? ஆமா ப்ரோ. நம்ம கிளாஸ் வந்து வெளிய இருந்தா வாங்கி போடுற மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பா சார்ஜஸ் வரும் ப்ரோ. ஓகே ப்ரோ. இதுல பாத்தீங்கன்னா 10 சீட் நிறைய 6 சீட் வரும் ப்ரோ. இதுல 6 சீட்டருங்களா? அது 6 சீட்டர் ப்ரோ. எல்லாமே எல்லாம் பாத்தீங்கன்னா 20,000 அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருக்காரு. ஓகே. இதுல கொஞ்சம் வுட்ல வேணும் கிளாஸ் போற மாதிரினா மாடல்ஸ் கொஞ்சம் இருக்கு ப்ரோ நம்மகிட்ட. அதுல பாருங்க Black கலர் அதெல்லாம் சூப்பரா இருக்குது. ஓகே ப்ரோ. நம்ம பாத்தீங்கன்னா எல்லாமே அவைலபிளா இருக்கு. நேர்ல டைம் வந்து விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு ஐடியா உங்களுக்கு ஃபுல்லா கிடைச்சிரும். கண்டிப்பா நேர்ல வந்து விசிட். நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா வந்து BMN கல்யாண மண்டபத்துல இருக்கு. பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்ல கவுண்டர் மில் பிளேஸ் லொகேட் ஆயிருக்கு. நேர்ல வந்து ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாத்தீங்கன்னா நேரா சும்மா பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் என்ன ரேட் குவாண்டிட்டி. நீங்க வெளிய விசாரிச்சு பாருங்க, நம்ம வெளிய பாருங்க. உங்களுக்கு ஓகேனா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நீங்க. கண்டிப்பா எந்த நாள் நம்ம ஷாப்புக்கு வரலாம் ப்ரோ? 7 நாளுமே நம்ம கடை அவைலபிளா தான் இருக்கும். கவர்மெண்ட் சண்டே கூட லீவ் இல்லீங்களா? சண்டே கூட நம்மகிட்ட கடை அவைலபிளா தான் ப்ரோ இருக்கும். ஓகே. கவர்மெண்ட் லீவ்னாலும் நம்மகிட்ட கடை அவைலபிளா தான் இருக்கும். நம்மகிட்ட வெளியே ஒரு May 1 திருவிழா தினம் சும்மா ஏதோ ஒரு லீவ் வரும். ஆனா நம்ம கடை எப்பவுமே ரன்னிங் ஆகிட்டே தான் இருக்கும். 365 நாள் கடை இருக்குன்னு சொல்றாங்க. பாத்தீங்கன்னா வந்து காலையில பாத்தீங்கன்னா 10 to ஈவினிங் 9-10 வரைக்கும் நம்ம கடை கண்டிப்பா இருக்கும். டெலிவரி ஆப்ஷன் எல்லாம் எப்படி பண்ணி தரீங்க? வண்டி வந்து பாத்தீங்கன்னா வண்டி நீங்களே வச்சு நீங்களே கொண்டு வந்துடலாம் ப்ரோ. இல்ல வண்டி வேணும் அரேஞ்ச் பண்ணி தரணும் அப்படின்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்காண்டி வண்டி சார்ஜஸ் மட்டும் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும் ப்ரோ. ஓகே. நம்ம வண்டியை வெளியே போகிறத விட இங்கே கம்மியாக தான் ரேட்டு போட்டு போவாங்க ப்ரோ. டிரான்ஸ்போர்ட் அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையே இல்லை ப்ரோ. இல்லை வெளியூர் இருந்து பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்டுறலாம். கொரியர் சர்வீஸ் அந்த மாதிரி வச்சு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதெல்லாம் அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீட்டாக பண்ணி கொடுத்துடலாம் அதெல்லாம். ஓகே ப்ரோ. ஷாப்புக்கு வரது எப்படி ரூட் சொல்லிடுங்க ப்ரோ? நான் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் போடுற மெயின் ரோடு. மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் நம்ம லொக்கேட் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் போகிற மெயின் ரோட்டில் இருக்கும் நம்மளோடது. ஓகே. அந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து மேட்டுப்பாளையம் சைட்லேருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து காந்திபுரம் போகிற சைடில் வந்து கவுண்டர் மில் இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. கவுண்டர் மில் BMN கல்யாண மண்டபம், அதாவது பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. ஓகே. BMN கல்யாணம் ஸ்டாப் போட்டிருக்கோம். பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்துக்கு ஆப்போசிட் பாலத்துக்கு கட்டிட்டு இருக்காங்க. கட்டதுக்கு அப்படியே ஆப்போசிட் நம்ம கடை அப்படியே லொக்கேட் ஆகிருக்கு. ஓகே ஓகே ப்ரோ.